Good evening to all. Today we are seeing exercise 3.5. Second, solve the following using quadratic formula. In previous class, solve by factorization method on the bottom, then solving by completing the square. So, இப்ப மூணாவது method நமக்கு using quadratic formula. X ஓட solution கண்டுபிடிக்கிறது. We are using the quadratic formula. So, இந்த formulaல எப்படி வந்தது அப்படின்னு புக்ல இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கு. பட் அதெல்லாம் நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணல. ஏன்னா நம்ம இந்த வீடியோக்கு வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து எக்ஸாம் பர்பஸ்ல தான் எடுத்திருக்கு. இந்த சம்ஸ் எப்படி செய்யணும், அதனுடைய ஆன்சர்ஸ் நமக்கு எந்த மாதிரி கிடைச்சிருக்கு அப்படிங்கறதுக்காக இது எடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய இன்ட்ரடக்ஷன் வந்து யூ சி இன் த புக், யூ சி ஃப்ரம் த புக். நவ் யூ ஆர் யூசிங் த குவாட்ரேட்டிக் ஃபார்முலா. குவாட்ரேட்டிக் ஃபார்முலானா, இப்ப குவாட்ரேட்டிக் ஏஎக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் பிஎக்ஸ் பிளஸ் சி ஈக்குவல் டு ஜீரோ, இது வந்து நமக்கு குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன். பவர் வந்து டூவா இருக்கும். பவர் டூவா இருந்ததுன்னா இது வந்து நமக்கு குவாட்ரேட்டிக் ஃபார்முலா அப்ளை பண்ண முடியும். இப்ப இதோட கம்பேர் பண்ணினா ஏயோட வேல்யூட்டி ஆஃப் த ஃபார்ம் ஏஎக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் பிஎக்ஸ் பிளஸ் சி ஈக்குவல் டு ஜீரோ. சோ ஏயோட வேல்யூ 1. சோ ஹியர் ஏ ஈக்குவல் டு 1, பி ஈக்குவல் டு மைனஸ் 7, சி ஈக்குவல் டு 12. Now, for solving, you are using the formula x equal to minus b plus or minus root of b square minus 4ac by 2a. This is the new formula you are learning in this chapter. So, you learn well. Afterwards, you apply. First, you take a, b, c. அதுக்கு அப்புறம் நம்ம இதுல அப்ளை பண்ணலாம். So, this is equal to minus b ஓட வேல்யூ மைனஸ் 7, தென் பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் தட் இஸ் மைனஸ் 7 ஸ்கொயர் மைனஸ் 4ac. ஏயோட வேல்யூ 1, சியோட வேல்யூ 12, டிவைடட் பை 2 இன்டூ ஏயோட வேல்யூ என்ன கொடுத்துருக்கு 1 அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் மைனஸ் பிளஸ் பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் 49 மைனஸ் 48, then divided by 2. 2 into 1, 2. So this is equal to 7 plus or minus root of 49 minus 48, 1. Root of 1 is nothing but 1. Divided by 2. So this is equal to 7 plus 1 by 2, comma 7 minus 1 by 2. Because plus or minus. So first we are taking plus, then you are taking minus. So 7 plus 1, 8 by 2. 8 by 2 is 4. Then 7 minus 1, 6. 6 by 2 is 3. Therefore, solution for the given quadratic equation, x is equal to 4 comma minus 3, which is the answer. So the first answer is 4 comma 3. So it is correct. Next we do the next one. This is also in quadratic form. So we will compare this. A equal to 15, B equal to minus 11, C equal to 2. So in this topic we are using this formula and finding the solution. This is very simple. You are writing A value, B value, C value. After that you write the formula x is equal to minus c. Every time when you write it, you please write it carefully, because in the minus under vittrakulayam plus or minus root of b square minus 4ac whole by 2a. So this is equal to minus, already in your minus it is 11 plus or minus root of b square minus 11 square minus 4 into a order value 15, then c order value 2 whole by 2a. 2 into a is 15, 2a a value 15. So minus minus plus, isn't it? So here 11, then plus or minus root of 11 square
121, then minus 15 to 30, 30 into 4, 120. Then the whole by 15 into 2, 30 equal to 11 plus or minus root of 1 by 30. Root of 1 is 1 itself, so 11 plus or minus 1 by 30. So take plus first, then you are taking minus. So 11 plus 1, 12 by 30. 11 minus 1, 10 by 30. வேணும்னா நீ ஸ்டெப் எழுதிக்க, 11 plus 1, comma 11 minus 1 by 30. So you are cancelling, take 2 table, also sorry, take 6 table, 2 by 5, இங்கே 0, 0 cancel, so 1 by 3. So you are getting 2 answer. Already I told you, if the power is 2 means you are getting 2 answer. If the solution வந்து 2 கிடைக்கும், பவர் 3 இருந்தா சொல்யூஷன் 3 கிடைக்கும். இங்க நமக்கு குவாட்ரேட்டிக் ஈக்வேஷன் அப்படிங்கறனால 2 by 5, 1 by 3 ரெண்டு ஆன்சர்ஸ் கிடைச்சிருக்கு. சோ திஸ் ஒன் வி செக் த ஆன்சர். ஹியர் த ஆன்சர் இஸ் செகண்ட் ஒன், 2 by 5, தென் 1 by 3. சோ திஸ் ஒன் இஸ் கரெக்ட். தென் ஃபார் த தேர்ட் ஒன் வி ஆர் டூயிங் ஹியர். First you have to take LCM. For LCM you put a long side and write S, isn't it? Now you cross multiply or directly you multiply it or you get here when 1 put it. So S into S, S square. இங்கே தான் நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்ணுவீங்க. இங்க ஒரு லைன் போட்டுக்க. எல்சியம் வந்து எக்ஸ், டினாமினேட்டர்ல என்ன இருக்கு, 1 இருக்கு, எக்ஸ் இருக்கு. எல்சியம்னாவே அந்த பேப்பர் எது அதிகமா இருக்கோ அதை எடுத்து எழுதணும். சோ யூ ஆர் ரைட்டிங் எக்ஸ். நவ் அப்படியே டைரக்டா மல்டிப்ளை பண்ணிக்கிறோம், எக்ஸ் இன்டு எக்ஸ், எக்ஸ் ஸ்கொயர். இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். கேன்சல் மேல என்ன இருக்கு, 1. சோ இந்த மாதிரி எல்லாம் தெரியலன்னா ஜஸ்ட் சிம்பிளி அந்த எல்சியத்தை மேல இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ப்ரீவியஸ் கிளாஸ்ல, இங்க எல்சியத்துல என்ன இருக்கோ பென்சில்ல, பென்ல எழுத வேண்டாம், கட்டாயம் கன்ஃபியூஸ் ஆயிடும். பென்சில் இந்த மாதிரி எஸ் இன்டு எஸ், ஸோ இது கேன்சல் ஆகாது. ஸோ எஸ் இன்டு எஸ் எக்ஸ்பயர், திஸ் வில் பி கேன்சல். ஸோ மிச்ச ரிமைனிங் 1, இதை இம்ப்ராப்பராக மாற்றினீங்கன்னா 5 by 2. ஸோ இந்த மிக்சர் நம்பர் இம்ப்ராப்பராக மாற்றினீங்கன்னா 5 by 2. நவ் யூ ஹேவ் டு கிராஸ் மல்டிப்ளை. கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 2 into எக்ஸ்பயர் 2 into 1, 2 equal to 5x. Take 5x this side. Already I told you, இப்போ வேறு ஒரு சைடு தான் சைன் சேஞ்ச் பண்ணணும், ரெண்டு சைடும் அட் அ டைம்ல சைன் சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம இந்த சைடு சைன் சேஞ்ச் பண்ணணும். ஸோ 2x² - 5x + 2 = 0, நாட் மைனஸ் 2. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் காமனா என்ன நினைப்பாங்கன்னா, இங்க பிளஸ் 2 இந்த சைடு வந்தா மைனஸ் 2. நம்ம இந்த சைடு எல்லாம் கொண்டு வரல, இந்த LHS இருக்கிறது LHS-லயே தான் இருக்கு, இந்த RHS-ல இருக்கிறதான் இங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நீ சொல்லிக்கலாம். இல்லாட்டி ஏதோ ஒரு சைடு தான் சைன் சேஞ்ச் பண்ணும். ஸோ இந்த சைடு சைன் சேஞ்ச் பண்ணிட்டோம், இது ஆஸ் இட் இஸ் இருக்கு. இங்க இருக்கிறத நம்ம மாத்தி எழுதிருக்கோம், அவ்வளவுதான். ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மா எழுதிருக்கோம், எக்ஸ்பயர் டேர்ம், எக்ஸ் டேர்ம், கான்ஸ்டன்ட் டேர்ம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மா எழுதிருக்கு. நவ் இப்போதான் இது வந்து குவாட்ரேட்டிக் ஈக்வேஷன் ஃபார்ம்டா தான் வந்திருக்கு, சாரி ஃபார்ம்டா வந்திருக்கு. அப்ப என்னென்னலாம் எழுதணும், ஏ என்ன, பி என்ன, சி என்ன அப்படின்னு இருக்குது. ஏ இஸ் வாட், 2. எக்ஸ்பயர் பக்கத்துல என்ன கோஎஃபிஷியன்ட் வருதோ அது ஏ. பிங்கிறது என்ன, சைனோட எழுதணும். பிளஸ் வந்தா நோ நீட் டு ரைட் சைன், பட் மைனஸ் வரப்ப நம்ம என்ன எழுதணும், அந்த மைனஸையும் சேர்த்து எழுதணும். ஸோ இங்க வாட் யூ ரைட், மைனஸ் 5, தென் சி வேல்யூ 2. நவ் வாட் இஸ் த ஃபார்முலா, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் பி பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ஹோல் பை 2a. நல்லா வேகமா சொல்லி பழகணும், எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பி பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் மைனஸ் 4ac/2a.
சோ திஸ் இஸ் ஈக்குவல் டு ஆல்ரெடி இங்க ஒரு மைனஸ் இருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த மூணு சம்மே இங்கேயும் மைனஸ் இருக்கு, அவுட்டர்லயும் மைனஸ் இருக்கு. பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் இன்டு ஏ இஸ் வாட் ஏ வேல்யூ டூ, தென் சி வேல்யூ டூ, தட் ஆல்சோ டூ, தென் த ஹோல் பை டூ ஏ. த ஹோல் பை த லைன் வந்து நல்லா லாங்கா போடணும், சும்மா குட்டியா இப்படி சின்னதா போட்டுக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ் மேக் பண்ற காமன் மிஸ்டேக், லைனை வந்து சின்னதா போட்டுக்கோங்க. இல்லாட்டி இது வந்து நல்லா காமனா எடுத்துடணும். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் பி பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பை ஸ்கொயர் மைனஸ் பை ஸ்கொயர்னாலும் டுவெண்ட்டி ஃபைவ், ஸ்கொயர் குள்ள இருக்கனால அது பிளஸ் ஆயிடும். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் டூ டூ சார் ஃபோர், ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன், தென் த ஹோல் பை டூ டூ சார் ஃபோர். ஸோ மைனஸ் ஃபைவ் பிளஸ் ஆர் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் சிக்ஸ்டீன் நைன். ஸோ நைன் divided by 4. So this is equal to minus 5 plus or minus root of 9 is what? 3 by 4. So equal to one more plus or one more minus. So when you take plus minus 5 plus 3 by 2 then minus 5 minus 3 by 2. So minus 5 plus 3 means here right? மைனஸ் டூ பை டூ கமா மைனஸ் எயிட் பை டூ. ஸோ இஃப் யூ கேன்சல் யூ ரைட் த சொல்யூஷன் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் ஆர் ஹியர் மைனஸ் ஃபோர். ஸோ த ஆன்சர் இஸ் மைனஸ் ஒன் மைனஸ் ஃபோர் விச் இஸ் த ஆன்சர். ஸோ இட் இஸ் கிவன் த சொல்யூஷன் இஸ் ஈக்குவல் டு 5 plus or minus. See, we made one mistake here. இங்க மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு. அப்ப மைனஸ் இருக்கு மைனஸ் பிளஸ் நான் அதை பண்ணா எடுத்த மிஸ்டேக் ஹியர். ஸோ இங்க 5 வந்து இந்த இடத்துல என்ன இருக்கும் மைனஸ் இருக்காது. அப்போ 5 plus or minus. Here also no minus. Here also no minus. So 5 plus 3 what do you get? 8. 8 by 2. Then 5 minus 3, 2. So 2 by 2, 8 by 2 equal to, here you are getting 4, 4 comma, here 2 by 2, so 2 by 2 means 1. So the answer is 4 comma 1. So 8 by 4, here 4, I have written 2, so you change it as 4. You should write it carefully. I did the mistake. So 8 by 4 equal to 2 comma here if you cancel you are getting 1 by 2. Sorry students, here 4 but I have written 2. So you please take and write it carefully. So now the answer is 2 comma 1 by 2. So it is correct only. So you please go through this formula. This problem will come under mostly 5 marks only. Okay, thank you students.